இப்போ பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது சுயதொழில் செய்யலாம், நமக்கு வண்டி ஓட்ட தெரியும், அதை பேஸ் பண்ணி நம்ம ஏதோ ஒரு தொழில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி பற்றி பேசிக் நாலேஜே இல்லாமல் தொழிலுக்கு வரவங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மகேந்திரா மேக்ஸிமம். இது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக எல்லாருமே சொல்லுவாங்க இது சென்சார் வண்டி அப்படின்னு. சென்சார்னால் லோக்கல் மெக்கானிக் யாராலையுமே மோஸ்ட்லி இது ரெடி பண்ண முடியாது. வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே கீழே ஃபுல்லாக சென்சாருங்க இருக்குது. இந்த சென்சாரில் வந்து தண்ணி பட்டுச்சுன்னா உங்களுக்கு வந்து வண்டி ரன் ஆகாது. மோஸ்ட்லி வந்து கம்பெனிக்காரங்க வந்து தான் ரெக்டிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். அதை மீறி சின்ன சின்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறதுக்காக லோக்கல் மெக்கானிக்கிட்ட போனீங்க அப்படின்னா வண்டியோட கெப்பாசிட்டி வந்து வண்டி நல்லா இருக்குது அப்படிங்கிறது வண்டியோட இந்த இன்ஜின் பேஸ் பண்ணி தான் இருக்கும். வண்டியில் மெயின் வந்து வண்டியோட இன்ஜின் தான் உங்களுக்கு. இப்போ இன்ஜினோட லைஃப் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினோட ஆயில் கேஜ் தான் பார்ப்பாங்க. ஆயில் கேஜை பொறுத்த வரைக்கும் எல்லா மெக்கானிக்கும் ஆயில் கேஜ் கருப்பாக இருக்குது பேஸ் பண்ணி இன்ஜின் போயிடுச்சு அறியான்னு சொல்லுவாங்க. சில மெக்கானிக்கில் இது வந்து உங்களுக்கு தண்ணி மாதிரி இருக்குது, தண்ணி மிக்ஸ் ஆகுது, ரேடியேட்டரோட தண்ணி மிக்ஸ் ஆகுது. எனக்கு அப்படி தான் சொன்னாங்க, ரேடியேட்டரோட தண்ணி மிக்ஸ் ஆகுது, அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜின் போயிடுச்சு, வேறு வழியே இல்லை, நீ ஒன்று இன்ஜினை பிரித்து தான் ஃபுல்லாக வேலை பார்க்கணும், இன்ஜினில் கை வச்சா மினிமம் உனக்கு வந்து 70,000 வரும்னு சொன்னாங்க. நான் இருந்துக்கிட்டு இப்போ தான் தொழில் ஆரம்பிச்சிருக்கோம், நம்ம வண்டி பற்றி ஒன்றும் தெரியாது, எடுத்தோடனே 70,000 சின்ன முதலீடு போட்டு தான் ஆரம்பிச்சிருக்கோம். இது எடுத்தோடனே 70,000 செலவு பண்ணோடனே நமக்கு ஒன்றும் பண்ண முடியல. அந்த லோக்கல் மெக்கானிக் தான் அதுக்கு முன்னாடி நான் நிறையா சர்வீஸ் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இந்த சர்வீஸில் வந்து அவர் வந்து எனக்கு 70,000 ஆகும்னு சொன்னோடனே சரி இன்னொரு மெக்கானிக்கிட்ட கேட்கலாம் அப்படிங்கும்போது தான் சரி கம்பெனிலே விட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்தில் இருக்க ஒரு கம்பெனியில் கொண்டு போய் விட்டேன். ஆத்தரைஸ்ட் கம்பெனி தான். அவங்ககிட்ட போய் நான் சிம்பிளாக வண்டி இன்ஜின் சீஸு அந்த மாதிரி இதெல்லாம் சொல்லலை. ஆனால் என்கிட்ட சொன்ன மெக்கானிக்கு இன்ஜின் சீஸ் ஆயிடுச்சு, நீ இன்ஜினை வந்து சர்வீஸ் பண்ணால் உனக்கு 70,000 to 80,000 ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. நான் நேராக போனேன், கம்பெனியில் கொடுத்தேன். கம்பெனிலேருந்து பார்த்துட்டு இதில் ஆயிலெலாம் மிக்ஸ் ஆகலைங்க. ஆயில் எடுத்து பார்த்துட்டு ஆயிலில் தண்ணியெலாம் எதுவும் மிக்ஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க. சரி இருந்தாலும் என்ன ரீசனுக்காக டெம்பரேச்சர் ஹை ஆகுது, என்ன ரீசனுக்காக வண்டி ஆஃப் ஆகுதுன்னு கேட்டப்போ ரேடியேட்டரோட சிலிண்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சர்க்குலேஷன் ஆகலை. இது வந்து பார்த்திங்கன்னா கூலண்ட் ஆயில் ப்ளஸ் வந்து ரேடியேட்டர் சர்க்குலேஷனு, இந்த 2 டியூப்பில் வந்து ரேடியேட்டர் வழியாக தண்ணி போயிட்டு வரணும். இந்த ஒரு சின்ன டியூப் பார்ட்டு எனக்கு ஒர்க் ஆகலை. ஜஸ்ட் அதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 3,000 தான் வந்துச்சு. கம்பெனி லோக்கல் மெக்கானிக் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா 70,000. அதில் பே பண்ணதுக்கு இந்த கம்பெனியில் விட்டதுக்கு வெறும் இதை மட்டும் தான் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்தாங்க. 3,000 வந்துட்டு எனக்கு ப்ராப்ளம் செர்டிஃபை ஆச்சு. அதுக்கப்புறம் எனக்கு எந்த ப்ராப்ளம் வரல. எதாக இருந்தாலும் லோக்கல் மெக்கானிக்கோட ஆத்தரைஸ்டு மெக்கானிக்கையும் ஆத்தரைஸ்டு சர்வீஸ் பார்க்குறது பெட்ரு.